வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுபவை. பயன்பாடாகியுள்ளது. இது நூற்றாண்டுகள் பல கடந்தும் தமிழர்தம் அடையாளமாகவே நிறுவப்பட்டிருக்கிறது. பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழர் வரலாறு. இயற்கையை சார்ந்த பிற உயிர்களோடு தமிழர்கள். இதற்கு சங்க இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. எல்லாரும் துள்ளி குத்துமாடு படித்தார்கள், ஜெயிச்சிடார். எல்லாரும் துள்ளி குத்துமாடு படித்தார்கள், ஜெயிச்சிடார். மாடு கோவில் ஆரழகு, மாடு குழு பாடி மாடு வீட்டுக்கு அழைத்து, மாடு கழுத்தில் மாலை அடைந்து. சந்தோஷத்தில் சந்தோஷம் இறைவன், பயிர்கள் தந்தவன் இறைவன், கொடுத்த சந்தோஷம் இருக்கிறோம். மாடு கோவில் ஆரழகு, மாடு குழு பாடி மாடு வீட்டுக்கு அழைத்து, மாடு கழுத்தில் மாலை அடைந்து. மாடு பொங்கல் நம்ம செல்வம் இது. அழகா இருக்கியே. பொங்கலா பொங்கல். அடே அப்பா, பால் பொங்குது பாருங்க. இந்தா கலக்கிறேன். இன்னும் நல்லா பொங்கட்டும்.